வணக்கம், இது அரண்சை. நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் பூ உலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் தோழர் வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம். வணக்கம். வருஷம் சென்னையில் மழை பெய்யுது, டிசம்பர் மாதம் வரப்போகுது. சென்னையில் என்ன நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப பதட்டமாக இருக்கும். அதெல்லாம் கடந்த வருஷம் சர்பாஸ் ஆயிடுச்சு. தென் தமிழகத்தில் பெய்த மழை அப்படின்றது இது இந்த கிளைமேட் எமர்ஜென்சி அல்லது என்ன நடக்க போகுதுன்ற பதட்டம் வந்து ஒரு மான்சூனையும் நமக்கு வர்றதை பார்க்க முடியுது. இப்படிலாம் நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிற சூழல்ல அமெரிக்காவில் ஹரிக்கேன் மில்டன் அது ஏற்படுத்திருக்கக்கூடிய டேமேஜ் அப்படின்றது ரொம்ப இம்மென்ஸா டேமேஜ் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். கிட்டத்தட்ட உலக அளவில் கிளைமேட் எமர்ஜென்சி எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றதை இந்த புயல் வந்து சுட்டி காட்டியிருக்கு. ஹரிக்கேன் மில்டன் என்னது, அது எதனால எவ்வளவு டேமேஜ் அதை ஏற்படுத்தியிருக்கு, என்ன பிரச்சனை, பேக்ரவுண்ட் என்ன? இல்ல, பேசிக்கா அது வந்துட்டு ஒரு புயல் அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா, ஒவ்வொரு ரீஜன்ல உருவாகக்கூடிய புயலுக்கு ஒவ்வொரு விதமான பேர் கொடுப்பாங்க. இப்ப நம்ம இந்தியன் ஓஷன் இந்த பகுதியில் சார்ந்திருக்கக்கூடிய புயலுக்கு வந்து நம்ம சைக்ளோன் சொல்றோம். அமெரிக்கா அட்லாண்டிக் கடலோர பகுதியாக உருவாக்கக்கூடிய அந்த மாதிரி புயலுக்கு வந்து நம்ம என்ன ஹரிக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். ஸோ அதுனா ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த புயல் தன்மையை விட அங்க ரொம்ப வேகமான காற்று உருவாக்க தன்மை, அதனுடைய இது ரொம்ப வேகமா இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியை வந்து அவங்க 6 கேட்டகரியா இது பண்ணுவாங்க. இது வந்து 6வது கேட்டகரிக்கு வந்து போகும். ஏன்னா மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் கேட்டகரி வந்து 5th கேட்டகரி தான். அந்த அளவுக்கு இல்ல அந்த அளவுக்கு இல்ல. இப்போ இங்க அமெரிக்காவே வந்து இது பார்த்திடாத ஒரு புயலாக தான் இருக்கும் அப்படிதான் கணிச்சாங்க. ஒரு நல்வாய்ப்பாக அந்த அளவுக்கு அது பெறல. அது வந்து 6 கேட்டகரியா வந்து மாறல. 5வது கேட்டகரியா அந்த 250 மைல்ஸ் பர் ஹவர் அந்த அளவுக்கு காற்று இது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்துட்டு 4th கேட்டகரி, அப்படி 3rd 4th கேட்டகரி தான் போயிருக்கு. நல்ல வேலை. அதனாலயே இந்த அளவுக்கு அந்த 3வது கேட்டகரியாக புயல் அந்த மையம் கொண்டு அதுக்கு கரை கடந்து போகும்போது 1st கேட்டகரி அளவுக்கு கொஞ்சம் வேகம் குறைந்து போன அளவில் கூட 45 சென்டிமீட்டர் மழையை வந்துட்டு பொழிஞ்சிருக்கு. சில பகுதியில் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாயிருக்கு. வெள்ளமும் ஏற்பட்டிருக்கு. அப்ப பேசிக்கா இந்த மாதிரி புயல் இந்த மாதிரி உருவாகுவதற்கான அடிப்படை காரணம் என்னன்னா, கடலுடைய சர்ஃபேஸ், அந்த மெரின் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு புயல் நம்ம இப்போ சைக்ளோன் உருவாகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க கடலுடைய தட்பவெப்பநிலை அப்படிங்கிறது 26.5 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு இருக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்மளுடைய மெரின் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 28 டிகிரி போயிடுச்சு. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கடலுடைய தன்மை வெப்பம் அதிகமாகிறதுக்கான ஒரு புயல் உருவாகுவதற்கான ஒரு சூழல் இருக்கு. இதோட ஒரு காற்றழுத்த மண்டலம் அப்படி ஒரு அழுத்தம் உண்டாக்கின அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறுது. அதுக்கப்புறம் அது வந்து டிப்ரெஷன் மாறும். அதுக்கப்புறம் அது வந்து சைக்ளோன், சூப்பர் சைக்ளோனா மாறும். இதே தான் அங்கேயும் வந்து ஹரிக்கேன் உருவாகும். அப்போ ஒரு ஹை டிப்ரெஷன் வந்து உருவாகும் போது அந்த ஒரு அழுத்தம் ஏற்படுத்துகின்ற போது ஒரு புயல் அப்படிங்கிறது உருவாகுது. அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அப்படி கொஞ்சமா அந்த மேகங்கள் உள்வாங்கி கொண்டே இருக்கும். அந்த எவ்வளவு தூரம் தண்ணி அது ஸ்லோவா மூவ் ஆகுதுன்னா அதிகமாக தண்ணியை வந்து உள்வாங்கி கொண்டு வருது. வந்து ஒரு இடம் அது கரையை கடக்கின்ற போது மழையாக அப்படி பொழிஞ்சு தீக்கும். அப்போ ஒரு ஷார்ட் டேர்ம்ல அதிகப்படியான மழையை கொண்டு வரும். அப்ப கடல் நீர் ஆவியாவதன் மூலமாக, காற்றழுத்தின் மூலமாக அது மிகப்பெரிய அளவிலான ஒரு மேக கூட்டமாக அப்படி உருவாகி ஒரு சுழல் காற்றாக அது வந்து மாறி கரையை கிடக்கின்றது. ஸோ இதை தான் நம்ம வந்து ஹரிக்கேன் அப்படின்னு இங்க சொல்றோம், நம்ம இங்க வந்து புயல்னு சொல்றோம். பேசிக்கா இதனுடைய ஜியோகிராபிக்கல் ஃபேக்ட் அப்படிங்கிறது இதுதான். அப்ப இதில் என்ன இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் காலங்காலமாக இந்த புயல்களை உருவாகி கொண்டாரு. ஆனா இன்னைக்கு இதனுடைய தன்மை அதிகமாகுது இல்லையா, இதோட ஃப்ரீக்வன்சி அதிகமாகுது இல்லையா, இதோட இன்டென்சிட்டி அதிகமாக, இது காலநிலை மாற்றத்தினால நிகழக்கூடியதுங்கிறாங்க. முன்னாடி வந்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சராக இருக்கட்டும், இல்லது மெரின் டெம்பரேச்சராக இருக்கட்டும், அதனுடைய டெம்பரேச்சர் ஒரு ஆவரேஜ் ஒரு பேலன்ஸ் லெவல்ல இருந்துச்சு. ஆனால் கடந்த 150 ஆண்டுகளாக அது வந்து அதிகமா நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாததுனாலயா, பெரும் நம்ம எரிக்காதன் காரணமாக பூமியினுடைய டெம்பரேச்சர் வந்து ஏன் கடந்த ஒரு 10,000 வருடங்களாக ஒரு பேலன்ஸ்டாக இருந்துச்சு. அதாவது லாஸ்ட் ஐசேஜ் முடிஞ்சு அடுத்த ஐசேஜ் நோக்கி நாம் நகர்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கடந்த 10,000 வருடங்களா இது ஹாலோசின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஜியாலஜிக்கல் டைம் ஸ்கேல்ல. அந்த ஹாலோசின் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் ஒரு பேலன்ஸ்ல இருக்கு. அதாவது ஆவரேஜ் டெம்பரேச்சர் நார்த் போல்ல மைனஸ்ல இருக்கும், மத்திய பகுதியில் வந்து அது +50 வரைக்கும் போகலாம். இதோட பேலன்ஸ் டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா 14 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது அளவுக்கு பேலன்ஸா இருக்கு. இன்னைக்கு கடந்த 150 வருடங்கள்ல இது 1.5 டிகிரி செல்சியஸ் ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய பூமியோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சரோட ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா 15.2 டிகிரி செல்சியஸ். இது வந்து கடந்த 3 லட்சம் வருடங்களில் பார்த்திராத ஒரு புதிய நிலை. அப்ப இந்த மாற்றம் என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே இயல்பாக உருவாக்கக்கூடிய புயலுடைய தன்மை, இந்த ஹரிக்கேனுடைய தன்மை அது இன்னும் அதிகப்படுத்துது. அப்ப பாதிப்புகளை அதிகமாக்குது, அதோட இன்டென்சிட்டி, அதனோட வலுவை வலுப்படுத்துது. அப்போ ஏற்கனவே அது ரொம்ப பயங்கரமா இருக்கு, அது இன்னும் வடு பயங்கரமாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் பண்ணுது. அப்ப இந்த பூமி சூடாகி கொண்டு இருப்பதன் காரணமாக அதனுடைய பக்க விளைவு என்னன்னா, இதனால பூமிக்கான ஒரு சமநிலை இருந்துச்சுங்களா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய இயற்கையாக இருக்கக்கூடிய இயற்கை பேட்டர்ன்ஸ் சரிங்களா, அது தன்னுடைய இயல்பு தன்மையை மாறுகின்றது. இந்த மாற்றத்தை தான் நம்ம வந்து கிளைமேட் சேஞ்ச் சொல்றோம். அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள்லாம் ஏன் கிளைமேட் எமர்ஜென்சின்னு சொல்றோம்.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனி கிரெண்டர் சொல்றாரு இல்லைங்களா, we are on the climatic bomb அப்படின்னாரு. we are on the pathway to climatic hell அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். அப்ப இன்னைக்கு ஒரு புதிய ஒரு நார்மல்சி உருவாயிருக்கீங்களா, ஒரு புதிய நார்மல்சி நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம், புதிய இயல்புத்தன்மை நோக்கி நகர்ந்துட்டு. இந்த நகர்வை தான் நாம கிளைமேட் எமர்ஜென்சின்னு சொல்றோம். அதனுடைய ஒரு பக்க விளைவாக பார்க்க வேண்டியதுன்னா, இயல்பாக நடந்து கொண்டிருந்த இந்த நிலை அப்படிங்கிறது மாறி இன்னைக்கு அதீத புயல் காற்றாகவும் அதீத வெப்ப காற்றாகவும் அதீத குளிராகவும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம் நார்மல்சியினுடைய நகர்வை நாம் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது குறித்த புரிதல் வந்து ஆட்சியாளர்களுக்குலாம் இருக்கா? உலகம் முழுக்க கிளைமேட் எமர்ஜென்சின்றது ஒரு மாயை, அது வந்து ஒரு பொய் அப்படின்றது தான் எல்லாருமே சொல்றாங்க. கிளைமேட் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கு, முன்னால இருந்து இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு, வெயில் அடிக்கிறது, புயல் வர்றது, மழை பெய்யறதுன்றதெல்லாம் எப்பவுமே இருந்திருக்கு. கிளைமேட் வந்து எப்பயுமே நேச்சர் வந்து சுப்பீரியரா இருந்திருக்கு, ஹியூமன் பீங்ஸை விட, லிவிங் திங்ஸை விட நேச்சர் வந்து சுப்பீரியரா இருந்திருக்கு. அப்போ எப்பயுமே இந்த பிரச்சனைலாம் இருந்துட்டு தான் இருக்கும். இதை வந்து நம்ம சும்மா இதை வச்சு நம்மளுக்கு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்கன்றதான் எல்லாரும் சொன்ன கருத்தாக இருந்தது. இன்னும் அதே கருத்து தான் நிக்கிறாங்களா? ஏன்னா இப்போ ட்ரம்ப் நின்றுட்டு இருக்காரு, அவர் சுத்தமா கிளைமேட் எமர்ஜென்சியா இல்ல கிளைமேட் சேஞ்சே அக்செப்ட் பண்ணாத நபர். இன்னொரு பக்கம் கமலா ஹாரிஸ் இருக்காங்க. உலகம் முழுவதுமே தொடர்பான புரிதல் அப்படின்றது என்னவாக இருக்கு? ட்ரம்ப்பை தவிர வேற எந்த அரசியல் தலைவரும் கிளைமேட் சேஞ்சை வந்து மறுக்கவில்லை. ட்ரம்ப் ஒருத்தர் மட்டும்தான் அப்படி பேசிட்டு இருக்காரு ஒழிய வந்து, இன்னும் சொல்ல போனால் கடந்த எலெக்ஷன்ல அவர் தோற்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அவர் கிளைமேட் சேஞ்சை டினை பண்ணதுனாலதான். கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு ஹாக்ஸ், இது வந்துட்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு. அது கிளைமேட் சேஞ்சை வந்து அரசியல் படுத்துகிறார், அவர் அரசியலாக பார்க்கிறார். பேசிக்கா இது வந்து ஒரு அரசியல் ப்ராப்ளம் தான். பேசிக்கா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், கிளைமேட் சேஞ்ச் சொல்லும் போது ஏன் இதை டினை பண்றாங்கன்னா, இவங்கெல்லாம் யாருடைய சப்போர்ட்டர்ஸா இருக்குன்னா, ஆயில் இண்டஸ்ட்ரியோட சப்போர்ட்டர்ஸா இருக்காங்க. ஆயில் அண்ட் கேஸ், பெட்ரோலியம் இருக்குங்களா, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு இந்த ஃபாசில் ஃபியூல் சொல்லக்கூடிய நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம், இவற்றை எரிப்பதனால் அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது. இந்த கார்பன் டை ஆக்சைடு பூமி சுற்றி ஒரு படலமாக சேர்ந்து கொள்கிறது. அப்படி சேர்கின்ற போது அதிகமான ஹீட் வந்து ட்ராப் ஆகுது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய சூரிய கதிரை பூமியில பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே போயிடும். அப்படி வெளியே போகாம அந்த ஹீட்டை ட்ராப் பண்ணக்கூடிய வேலை வந்து CO2 அப்படிங்கிறது செய்யும். இது இயற்கையாக இருக்கக்கூடியது, அந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் சொல்லுவோம், நம்ம பாடங்கள்ல படிச்ச ஒரு விஷயம் தான். ஆனா இன்னைக்கு செயற்கையாக அதிகமான கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் ஆகிறதுனால பூமியை சுற்றி அதனுடைய அளவு திக்னஸ் அதிகமாயிட்டே போகுது. அப்ப மோர் அண்ட் மோர் ஹீட் ட்ராப் ஆகுது. இதை நம்ம குளோபல் வார்மிங் சொல்றோம். அதனாலதான் என்ன சொல்றோம்னா, ஃபாசில் ஃபியூல் இருந்து வெளியேறணும், பெட்ரோலியத்தை வந்து வெளியேறணும், நிலக்கரியில இருந்து வெளியேறணும், இந்த கன்வென்ஷனல் எனர்ஜி சிஸ்டம் சொல்றீங்களா, இதுல இருந்து நாம வெளியேற வேண்டிய ஒரு தேவை இருக்கு, ரினியூவல் நோக்கி நகரணும்னு சொல்றோம். இது வந்து அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மனித குலத்தினுடைய வளர்ச்சிக்கு இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பங்கு ஆற்றி இருக்குதானே. நம்மள புஷ் பண்ணி முன்னாடி தள்ளதுல இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல இது நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மாற்று. ஆனா அதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன இன்னைக்கு நாம கண்டுபிடிச்சோம். அப்ப அடுத்த இந்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும்ங்களா, இது அறிவியல் சொல்லுகின்றது. அப்ப இந்த அறிவியல் சொல்லக்கூடிய இந்த அறிவியலுக்கு தலைமை தாங்கக்கூடிய அமைப்பாக எதற்குன்னு பாத்தீங்கன்னா, இன்டர் கவர்மெண்ட் கிளைமேட் சேஞ்ச், IPCC இருக்கா. இந்த IPCC எதுக்காக உருவாக்குனாங்கன்னா, ஐக்கிய நாடுகள் சபை தான் உருவாக்குறாங்க. அது எப்படி உருவாக்குச்சுன்னா, அமெரிக்கா தான் அதுக்கும் காரணமாக இருந்துச்சு. 1980s வந்து பாத்தீங்கன்னா, அப்போ வந்து ஒரு முக்கியமான ஜேம்ஸ் ஹான்சன் சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் வந்து அமெரிக்கா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு டெபாசிஷன் கொடுக்குறாரு, ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது என்ன சொல்றேன்னா, பூமி சூடாகி கொண்டிருக்கிறது, ஃபாசில் ஃபியூலை எரிப்பதன் காரணமாக கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு, அதனால பூமி சூடாகி கொண்டிருக்கிறார். அதை எக்ஸாமின் பண்ணுவதற்காக என்ன பண்றாங்க, ஐக்கிய நாடுகள் சபை கீழே ஒரு இன்டர் கவர்மெண்ட் கிளைமேட் சேஞ்ச் ஒரு அமைப்பு உருவாக்க உலக அளவில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாம் ஆய்வு செய்து முதல் ஆய்வு 1991 கொடுக்குறாங்க. அந்த 1990 கொடுத்த ஆய்வறிக்கை என்ன சொல்றதுன்னா, ஆமா பூமி சூடாகி கொண்டிருக்கிறது, கிளைமேட் சேஞ்ச் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறத உலக அளவில் இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள் எல்லாம் சேர்ந்து முதல் ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் 1992 ஃபர்ஸ்ட் கன்வென்ஷன் வருது, யுனைடெட் நேஷன் ஃப்ரேம்வொர்க் கன்வென்ஷன் ஆன் கிளைமேட் சேஞ்ச். அன்னைக்கு அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளும் கையெழுத்திட்டாங்க. அன்னைக்கு வந்து பிரசிடென்ட் கிளின்டன் இருக்காரு. அப்ப அமெரிக்க அரசாங்கம் காலநிலை மாற்றத்தை அப்போது ஏற்றுக்கொண்டார்கள். பூமி சூடாகி கொண்டு இருக்காங்க. மூன்றாம் நாடுகள் எல்லாருமே சொன்னாங்க. நீங்க கேட்டீங்களா, இது எல்லாரும் தெரிஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, 1992 உலக நாடுகள் எல்லாமே ஏற்றுக்கொண்டா, இந்தியா உட்பட எல்லாரும் கையெழுத்திட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் யாரு, வளர்ந்த நாடுகள் தான். அந்த 32 நாடுகள், மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, கனடா, ரஷ்யா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்த நாடுகள், அப்புறம் ஐரோப்பிய நாடுகள், இவங்க எல்லாம் சேர்ந்து 32 நாடுகள் தான் வரலாற்று ரீதியாக இதற்கான காரணமா இருக்கு. ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அங்கதான் ஆரம்பிச்சது. சோ அந்த ஹிஸ்டாரிக் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. காமன் பட் டிஃபரன்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு பிரின்சிபல் எவால்வ் பண்ணாங்க. அப்ப மூன்றாம் உலக நாடுகளுக்கு தேவையான நிதியை கொடுக்க வேண்டும், டெக்னாலஜியை கொடுக்க வேண்டும் என்று பேசப்பட்டது. அப்ப என்னன்னா, அது அன்றே அரசியல் ஆகிவிட்டது. அதனாலதான் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி என்னால் ஷட் டவுன் பண்ண முடியாது, நீ வாழ்வில் இப்படிதான் இருக்கும், அமெரிக்க வாழ்வில் இப்படிதான் இருக்கும், நாங்க லக்ஸரியா தான் இருப்போம், நாங்க இஷ்டத்துக்கு இங்க ரிசோர்ஸ் எல்லாத்தையும் எப்படி வேணா செலவு பண்ணுவோம், இஷ்டத்துக்கு லைட் இது பண்ணுவோம், இப்படி ஒரு கேள்விக்கை சார்ந்திருக்கக்கூடிய வாழ்வில் தான் எங்களுடைய வாழ்வில், இது எங்களுடைய அடிப்படை உரிமை, இதை நீ கேள்வி கேட்க கூடாது, இதுக்கு கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்ல நீ இப்ப வந்து பொய் சொல்ற,
பாரு நீ வந்து குளோபல் வார்மிங் சொல்ற, இங்க பனியா இருக்குது அப்படிங்கிறாரு. அப்ப என்னன்னா, உலகளவில் இருக்கக்கூடிய அறிவியலை மறுத்துவிட்டு, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை மறுத்துவிட்டு, தங்களுடைய நலம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த வியாபார நலம் சார்ந்து இருக்கக்கூடிய பார்வையிலிருந்து அவர் பேசுறாரு. அப்படியான நபர்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கிளைமேட் சேஞ்சே ஒண்ணு கிடையாது, குளோபல் வார்மிங்கே ஒண்ணு கிடையாது அப்படி பேசிக் கொண்டிருக்காரு. அவருக்கான ஆதரவு சக்திகளுமே இருக்கு, அப்படி பார்க்கக்கூடிய பார்வைகள் இருக்காங்க. அப்படின்னு சொல்ல போனா ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதற்கான ஃபண்ட் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸுமே இருக்காங்க. 2004 வந்துட்டு நம்ம மைக்கேல் கிரிப்டன் இருக்காரு இல்லைங்களா, ஜுராசிக் பார்க்கனுடைய ஆத்தர் அவர் வந்து ஒரு நாவல் எழுதினார், ஸ்டேட் ஆஃப் ஃபியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல். அந்த நாவல் பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் டினை பண்ண ஒரு நாவல் தான். ஏன்னா CO2 எமிஷனால இந்த நிகழ்ல, இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு இயல்பு அப்படின்னு இப்ப பேசுனதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே அப்பவே பேசினாங்க. அப்ப என்னன்னா, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்போ ஃபண்ட் பண்ணாங்க. அது எவ்வளவு பின்னாடி தெரிஞ்சு 1970 ஷெல் நிறுவனத்திற்கு ஆயிலை அதிகமாக இருப்பதன் காரணமாக CO2 எமிஷன் அதிகமாகுது, அதன் காரணமாக பூமி சூடாகும் என்பதெல்லாம் ஆய்வறிக்கை அவங்க கிட்ட இப்ப வெளியே வந்திருக்கு இந்த டேட்டாஸ் எல்லாம். அப்போ ஆயில் நிறுவனத்திற்கு அவர்களுக்கு இதெல்லாம் தெரிந்துதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய இப்படியான அறிவியல் மறுக்கக்கூடிய அரசியல்வாதி இருக்குதான் செய்கிறார்கள். எனவே இவர்கள் எல்லாம் இப்படிதான் பேசுறாங்க ஒழிய இவங்க சொல்லுவதற்கு எந்த விதமான அறிவியல் ரீதியான தரவுகள் என்ன சொல்லணும்னா, அவங்க சொல்லக்கூடிய எல்லா வாதங்களுமே இன்னைக்கு மாட்டது. 1,00,000 வருடத்துக்கு ஒரு வாட்டி வந்து பூமியினுடைய டெம்பரேச்சர் மாறும் அப்படிங்கிறது இயல்பா நடக்கக்கூடியதான். லாஸ்ட் ஐசேஜ்ல இருந்து அடுத்த ஐசேஜுக்கு நம்ம நோக்கி நடக்கணும். அப்படின்னா என்னன்னா, அது இப்படி கிராஃப் இப்படி மேல போயிட்டு இப்படி கறணும். அது கொஞ்சம் கொஞ்சமா பூமி வந்து அதிகமா வந்து குளிர்ந்து அதுக்கப்புறம் திருப்பி மாறணும். இது இயற்கையாக நடக்கக்கூடிய, ஏன்னா பூமியை வந்து சூரியன் சுத்தி வருது இல்லைங்களா, அப்ப அந்த 1,00,000 வருடத்துக்கு ஒரு வாட்டி அப்படி சுத்தி வருகின்ற போது அந்த ஒரு ட்ரிக் நடக்கும். அதுல சில அது வந்து இந்த மிக்லோஷேவ் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதுல நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்பா. ஆனால் இன்று வேகமாக நடக்குது. லாஸ்ட் ஒரு 150 இயர்ஸ்ல 1.2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ்ங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அது லாஸ்ட் 50 இயர்ஸ்ல 0.8 டிகிரி செல்சியஸ்ங்கிறது இது பார்த்தா இவ்வளவு ஷார்ட் டேர்ம்ல இவ்வளவு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்பே இல்லை. அதனுடைய ரியாக்ஷன் தான் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இயற்கை சீற்றங்கள். நிச்சயமா. அப்ப என்னன்னா, இந்த ஷார்ட் டேர்ம்ல நடக்கக்கூடியது இருக்குங்களா, அப்ப IPCC இன்னைக்கு 2021 அவங்க சொல்லக்கூடிய ஆய்வறிக்கை, இந்த ஆய்வறிக்கை சொல்லிட்டாங்க அன்ஈக்குவபிளி நம்ம சொல்லிடலாம், இது வந்து ஹியூமன் இன்டியூஸ்ட் கிளைமேட் சேஞ்ச் தான் சொல்லிட்டாங்க. irreversible பொசிஷன் நம்ம வந்து போயிட்டோம், இன்னும் நம்ம பழைய நிலைக்கு திருப்பி போகவே முடியாத அளவுக்கு வந்து விட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அறுதியிட்டு அறிவியல் ஒரு விஷயத்தை கொள்கின்றது, இன்னைக்கு பூமி சூடாகி கொண்டிருக்கிறது. பூமி சூடாகுவதன் காரணமாக இந்த பூமியினுடைய அமைப்பு முறை பேலன்ஸா வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து டிப்பிங் பாயிண்ட்ஸ் சொல்றாங்க. அதாவது நமக்கு மழை பெய்யுதுல மான்சூன், இந்த மான்சூன் வந்து நமக்கு வந்து பெய்யினா நமக்கான மலை மேகங்கள் அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருந்து வரணும். அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருந்து அந்த கல்ஃப் ஸ்ட்ரீம் மூலமா இங்க கொண்டு வந்து சேர்த்து நமக்கு மழையாக வந்து பொழிகின்றது. அப்ப இது ப்ராப்பரா எங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடலத்தோட கடல் நீரோட்டம் ஒழுங்கா இருக்கணும். அந்த கடல் நீரோட்டம் வந்து எப்ப ஒழுங்கா இருக்குன்னா, மேற்கு வட துருவத்தில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் இருக்கணும். பனிப்பாறைகள் இருக்கும் போதுதான் பூமி மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கடல் நீரோட்டம் மேல போய் குளிர்ந்து கீழே வரும். இதை வந்து அட்லாண்டிக் மெடிட்டரேனியன் ஓவர் டர்னிங் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. அந்த கடல் நீரோட்டத்துக்கான பேரு. இன்னைக்கு அந்த அமாக்குங்கிற அந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது 2060 80ஆம் ஆண்டுக்குள்ள அதோட அமைப்பு உடைந்து விடுங்கிறாங்க. அது வேற மாதிரி அது கடல் நீரோட்டம் மாறுங்கிறாங்க. அப்படி வேற இடத்துல மாறுதுன்னா அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன்ல மாற்றம் நிகழும், கல்ஃப் ஸ்ட்ரீம்ல மாற்றம் நிகழும், நம்மளோட மழைப்பொழிவு மாறுங்கிறாங்க. அப்ப நமக்கு பருவமழை இனிமேல் எப்படி ஆடிப்பட்ட தேடி விதைக்கணும்னு நமக்கு ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, இது இந்த பழமொழி எப்ப உருவாக்கி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 1000 வருஷம் இருக்கும். ஏன்னா இங்க நீங்க வந்து கல்டிவேபிள் லேண்ட் பண்ண ஆரம்பிச்சு அந்த அந்த ஒரு ட்ரெடிஷன் நாலேஜ் எவாலாஜி கொஞ்சம் கொஞ்சமா அது கணிச்சு, சரி இப்பதான்ப்பா மழை பெய்யும் அப்படின்னு ஒரு ஒரு 1000 வருடம் தொடர்ச்சியாக இயற்கை கணித்ததன் அடிப்படையில இருந்துதான் இது வந்து வளர்ந்துருக்கும் இல்லைங்களா. இனிமேல் நீங்க ஆடி மாசம் கரெக்டா விளைக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகும். ஏன்னா எப்ப மழை பெய்யும் உங்களுக்கு சொல்ல முடியாது, எப்ப வெயில் அடிக்கணும் உங்களுக்கு சொல்ல முடியாது. குளிர்காலம் இப்படித்தான் இருக்கு. நமக்கு இந்த மாசம் அக்டோபர்ல நம்ம ஷூட் பண்றோம், புரட்டாசி மாசம் கடைசி வரைக்கும் இருக்கும். நம்ம என்னன்னா இந்த தமிழ் மந்தோட நீங்க ரிலவெண்டா வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் வரைக்கும் நமக்கு வந்து வெயில் எப்படிங்களா, எப்படி போய் நம்ம போன வாரம் நம்ம பார்த்தல 4 பேர் வெயில் தாங்க முடியாது இறந்து போனாங்க இல்லைங்களா. அப்ப புரட்டாசி வெயில் அப்படிங்கிறது ஏன் இந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு? அப்படி இந்த அடுத்த உங்களுக்கு வந்து நீங்க மழை காலத்துக்கு வந்து மாறுறீங்களா. அப்ப இந்த எபிசோட் எப்படி நடக்குது அப்படின்னா, இனிமேல் இதெல்லாம் கணிக்க முடியாத அளவுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரீமா இருக்கு. பர்சனலா ஃபீல் பண்ணும்போது வெயில் ரொம்ப மோசமா இருக்கு, மழை ரொம்ப மோசமா இருக்கு. அந்த இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் தான். ஒண்ணு அதிகப்படியான வெயில் இருக்கும், இல்லைன்னா அதிகப்படியான குளிர் இருக்கும், அதிகப்படியான மழை இருக்கும். எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு தான் அப்படிங்குவா. அதுதான் இங்க நடக்குது. அப்ப இந்த பூமியினுடைய அந்த பேலன்ஸாக வைத்திருக்கக்கூடிய அந்த டிப்பிங் பாயிண்ட்ஸ் சொல்றாங்க. வடதுருவ பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள், தென்துருவ பகுதியில் இருக்கிற பனிப்பாறைகள், அமேசான் காடுகள், அதுக்கப்புறம் பெருமா ஃபாஸ்ட் சொல்லக்கூடிய அந்த உறைந்து போய் இருக்கக்கூடிய பனிகள், போரல் ஃபாரஸ்ட் இருக்குங்களா, அப்புறம் கோரல் ரீஃப்ஸ், இந்தியன் ஓஷன்ல இருக்கக்கூடிய இந்த கோரல் ரீவ்ஸ், அப்புறம் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மான்சூனுக்கான உரிமை, இது எல்லாமே தான் பூமியோட அமைப்பு முறையை அப்படியே ஒரு பேலன்ஸ் ஆக வச்சிருக்கு. அதாவது என்னன்னா, பயோஸ்பியர்ல நம்ம உயிர் வாழக்கூடிய ஒரு சூழலை பேலன்ஸ் ஆகிற அமைப்பு முறைகள் இருக்குங்களா, இன்னைக்கு அது எல்லாமே பிரீச் ஆகிட்டு இருக்கு. அதான் டிப்பிங் பாயிண்ட் சொல்றாங்க. அது எல்லாம் உடைகின்ற போது என்ன ஆகுனா, நம்மளோட எக்கோசிஸ்டத்தோட கொலாப்ஸ் ஆகும். அப்போ இங்க பூமியில உயிர் வாழனா ஒரு பூச்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உயிர் வாழனா அதோட டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு ஒரு 0.1
1 டிகிரி செல்சியஸ் மாறினாலும் அதோட எக்கோசிஸ்டம் உடஞ்சிடும், அந்த இனமே இல்லாமல் போயிடும். ஒரு மீன் அப்படிதான், நீங்க ஆத்து மீன் வந்து கடல்ல இருக்காது, கடல் மீன் வந்து ஆத்துல இருக்காது. அதுக்கான ஒரு இயல்பு தன்மை இருக்கு இல்லையா? கடல்ல வந்து மேல்புறமாக இருக்கக்கூடிய மீன் வந்து மத்தியப்புறத்துல இருக்காது, மத்தியப்புறமாக இருக்கக்கூடிய மீன் வந்து தரைப்பகுதியில இருக்காது. இதுக்கு எல்லாமே வேற ஒரு டெம்பரேச்சர் இருக்கு. இன்னைக்கு அந்த டெம்பரேச்சர் மாறுதுன்னா அந்த உயிரினம் இன்னைக்கு வந்து பனிக்கரடிகள் இருக்கு இல்லைங்களா, பனியே இல்லாம இருக்கு. நீங்க நினைச்சு ஆர்டிக் பகுதி என்னைக்காச்சும் வந்து பசுமையா இருந்து பாத்திருக்கீங்களா? அண்டார்டிகா நீங்க பசுமையா இருந்து பாத்தீங்களா? இப்போ வந்து அண்டார்டிகால வந்துட்டு செடி முளைக்குது, பனி உருகி நிலம் வெளியே வந்துட்டு செடி வந்து பச்சை கிரீன் லேண்டா வந்து மாறிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அப்ப அதனுடைய அந்த இயல்புத்தன்மை மாறுதுன்னா எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ். அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பென்குயின் இனிமேல் என்ன ஆகும்? போலார் பேர்ஸ் வந்து என்ன ஆகும்? அது வந்து இல்லாமல் பார்ப்போம், இனங்கள் அழிந்து விடும். அப்ப என்னன்னா இந்த நிலைமை நீடிச்சது அப்படின்னா நம்ம எதை நோக்கி நகர்ந்து எக்ஸ்டிங்ஷன் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம். அப்ப இங்க பூமியில இருக்கக்கூடிய உயிர்களுடைய அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த அழிவை அதை தடுக்கின்ற வேலைக்கு தான் நமக்கு அடுத்து 2018 பாரிஸ் அக்ரிமெண்ட் இருக்கு. இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்தா ட்ரம்ப் வெளியே வரேன்னு சொன்னாரு. பாரிஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது ஒபாமா இருக்காரு. அதுல அமெரிக்காவுடைய அரசியல் பண்ணி ஒண்ணு புரிஞ்சுக்கணும். டெமோக்ராட்டிக் பார்ட்டி அங்க வந்து பிரசிடன்ஸ் இருக்கும் போது அவங்க இந்த ஒப்பந்தத்தை சப்போர்ட் பண்ணாங்க. ரிபப்ளிக் பார்ட்டி வரும்போது அப்போஸ் பண்ணாங்க. ரிபப்ளிக் பார்ட்டில வந்து புஷ் வந்து எயிலியரா அப்போஸ் பண்ணாரு. கிளின்டன் சைன் பண்ணது தப்பு அப்படின்னாரு. அதே மாதிரி தான் ட்ரம்ப்பும் சொல்றாரு, ஒபாமா சைன் பண்ணது தப்பு, இந்த ஒப்பந்தம் தான் வெளியேற போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அப்ப என்னன்னா இந்த பார்ட்டி மாறுகின்றது. ஆனா 2015 நம்ம அடுத்த பாரிஸ் அக்ரிமெண்ட் வந்துச்சு. அதன்படி என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா 1.5 டிகிரி செல்சியஸ்க்குள்ள உலகனுடைய தட்பவெப்பநிலையை நிறுத்துவதற்கான வேலை செய்யறாங்க. இந்தியாவுமே அதுலயும் கையெழுத்திட்டுச்சு. 2021 நடந்த உலக அளவில் மாநாட்டில் இந்தியா என்ன பண்ணுச்சு? என்டிசி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதன்படி 2070 வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கார்பன் எமிஷன் அங்க நெட் ஜீரோ கொண்டு வரணும்னு இந்தியாவும் ஏற்றுக்கொண்டு. அப்ப இன்னைக்கு என்னன்னா அரசியல் ரீதியாக எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். எல்லா நாடுகளும் வந்துட்டு அதுக்கான அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. நடைமுறையில் இது இன்னும் செயல்படுத்த வேண்டிய அடாப்டேஷன் நம்ம சொல்லுவோம். மாறி வருகின்ற புதிய சூழலுக்கு ஏற்ப நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்வது, பாதிப்பை குறைப்பது, மிட்டிகேஷன். அதுதான் இப்ப இன்னும் இல்ல. இப்ப என்னன்னா கொள்கைகள் ஏற்றுக்கொண்டார்கள், அறிவியலாளர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். நம்ம சட்டம் கொண்டு வந்துட்டோம். இந்தியாவில் இதுக்கான அதிகார அமைப்புகள் இருக்கு, பாலிசிஸ் இருக்கு, மிஷன்ஸ் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கவர்னிங் கவுன்சிலுக்கு வந்துட்டாங்க, பாலிசி கொண்டாங்க. ஆனா மக்களை நேரடியாக பாதுகாப்பதற்கான நடவடிக்கை இருக்கீங்களா, அதுதான் நம்ம இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. அது இல்லாம இருக்கு. ரொம்ப அத்தியாவசியமானது தான். அதை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். உணர்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிற மக்களுக்கான தேவை அப்படின்றது எவ்வளவு இருக்குன்றத தமிழ்நாடு எந்த அளவுக்கு தயாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த மான்சூனை ஃபேஸ் பண்றதுக்கு? ஏன்னா கடந்த ஆண்டு வந்து நிறைய சிஸ்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க ரெயின் வாட்டர் வந்து கொண்டு போறதுக்கு. அதெல்லாம் பண்ணியும் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சென்னை ஃபேஸ் பண்ணிச்சு. போட்டுருக்கா பல இடங்கள்ல தண்ணி வந்து வெளியே போகல, ஸ்டக் ஆயிடுச்சு. அண்ட் மிகப்பெரிய ஒரு கிரைசிஸை கவர்மெண்ட்டே ஃபேஸ் பண்ணிச்சு. இந்த முறை எப்படி தயாரா இருக்காங்க? ஏன்னா மக்களிடையே இப்பவே பேச்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்ப கடைக்கு போறேன்னா இன்னைக்கு மழை வந்தா என்ன பண்றது, கடை வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு, நம்ம என்ன பண்ண போறோம், மழை பெய்யுமா பெய்யாதா, மழை பெஞ்சா என்ன பண்ண போறோன்ற அந்த பயம் எல்லாம் வர ஆரம்பிச்சதை நானே பர்சனலா ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லா இடத்துலையும் அது வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இருக்கு தமிழ்நாடு அரசு? தமிழ்நாட்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? நம்ம ரீஜனல் டைரக்டர், ஐஎம்டியோட ரீஜனல் டைரக்டர் வந்துட்டு பாலச்சந்திரன் அவர்கள் நேற்று பேட்டி கொடுத்துட்டாருங்க. இந்த மான்சூன் வந்துட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். 14ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். அதற்கு பின்பாக நமக்கு வந்துட்டு ஒரு சைக்ளோன் உருவாக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டிப்ரெஷன் இப்போ கூட உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அப்போ 2 சைக்ளோன்ஸ் உருவாகுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்காங்க. அது என்னன்னா இப்ப என்னன்னா டிப்ரெஷன் வந்து முன்னாடி வந்து, அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சொல்றோம் இல்லைங்களா, புயல் உருவாகுவதற்கான முன்னாடி இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலை அப்படிங்கிறது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அது மாசத்துக்கு ஏதோ ஒரு வாட்டி உருவாகலாம். ஆனா போன டிசம்பர் நடந்து பாத்தீங்கன்னா 2-3 முறை அது வந்து உருவாச்சு. அதனாலதான் சைக்ளோனா மாறாம போச்சு. ஒரு நல் வாய்ப்பு. ஆனால் அடிக்கடி அப்படியே டிப்ரெஷன் உருவாகுதுங்கிறதே ஒரு டேஞ்சரான இண்டிகேட்டர். ஏன்னா சைக்ளோன்ஸ் இனிமேல் தொடர்ச்சியா உருவாகலாம்னு, அது வந்து அந்த டிப்ரெஷனா இருந்து அது சைக்ளோனா மாறாம போயிடுச்சு. இப்ப இந்த இதுலயுமே என்ன ஏர்லி வார்னிங் கொடுத்திருக்காங்கன்னா, ஐஎம்டியோட ரிப்போர்ட் சொல்லலாம், சைக்ளோன்ஸ் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு, சென்னையை அது வந்து மையம் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனிவே நமக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. அப்ப கூடுதலான மழை இருப்பதற்கான எல்லா விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு நிர்வாக ரீதியாக எப்படி நம்ம அரசு ரெடியா இருக்காங்க அப்படின்னா எங்க தண்ணி தேங்கும், அதை எப்படி பம்ப் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறதா இருக்கு. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம கிளியராக இருக்க வேண்டியது, தற்போதைய நிலைமையில் 20 சென்டிமீட்டருக்கு அளவுக்கு மழை பெய்ந்தால் 20க்கு மேல போனாலும் நிச்சயமா தண்ணி தேங்கும். 20 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத நமக்கு வந்து ஹெவி ரெயின்ஃபால். 15ல இருந்து 20க்குள்ள மழை பொழிவு இருக்குது அப்படின்னா தண்ணி நிச்சயமாக தேங்கதான் செய்யும். அதனால அந்த பிரச்சனையை நம்ம இது கொண்டு ஏதம் தீரணும். ஏன்னா சென்னை நகரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப அன்பிளான்டான சிட்டி. தண்ணி வந்து ஃப்ரீயா வெளியே போவதற்கான வழியே கிடையாது. இந்த ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குங்களா, இது வந்து முழுமையாக வேலை செய்தாலுமே வந்து 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்தால் அதுவுமே செயல்படாது. ஏன்னா அந்த நம்ம ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் கட்டியிருக்கிறது வந்து 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தால் தண்ணியை வெளியே கொண்டு சேர்ந்து அதை நம்ம கட்டியிருக்கோம். இன்னொரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், சென்னையில இந்த ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் அப்படிங்கிறது எல்லாம் ஜிக்ஸாக்கா இருக்கு. சில பம்பிங் ஸ்டேஷன்ல வச்சு தாழ்வான பகுதியில இருந்து எடுத்து தண்ணி நீங்க உறிஞ்செடுத்து மேடான பகுதிக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப அந்த பிரச்சனை நமக்கு இருக்கும்.
130 இடங்கள்ல பம்பிங் ஸ்டேஷன் இருக்குதா சொல்றாங்க. 80 போட் வாங்கி இருக்கிறதா வந்து மாநகராட்சியாவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ எனிவே அப்போ தண்ணீர் நிச்சயமாக தேங்கத்தான் போகிறது. அதை நம்ம வந்து பார்க்க தான் போறோம். அப்போ இது புறநகர பகுதியிலும் வட சென்னை போன்ற பகுதியிலும் கடந்த காலங்களில் பாதிப்பு அதிகமா இருக்கு. அப்ப அந்த இடங்கள்ல எப்படி இருக்க போகுது, அந்த பாதிப்பை குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு கேள்வியாக நான் பார்க்கிறேன். அதே போல தென் தமிழக பகுதியில தூத்துக்குடியில வந்து பாதிப்பு அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ அதை எப்படி மீட் அவுட் பண்ண போறாங்க. ஸோ அங்கெல்லாம் ப்ரிப்பேர்னஸ் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு. உங்களுக்கு மத்திய சென்னை தென் சென்னை பகுதியில வந்து ப்ரிப்பேர்னஸ் வந்துட்டு போன இதில் பார்த்தோம் உடனே வேலை செய்ய முடியும். ஆனா மற்ற இடங்கள்லையும் இப்படி துரிதமாக செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இல்லை. அப்ப நாம இந்த இடத்துல நம்ம என்ன கேட்கிறோம்னா ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை எப்படி நாம இன்னும் அதிகப்படுத்துவது, மாநில அளவிலான ஒரு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை எப்படி வளர்த்து எடுப்பது, கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வரும். ஏன்னா போன 2015 நமக்கு கம்யூனிகேஷன் ஓரளவுக்கு வேலை செஞ்சது. ஆனா போன டிசம்பர்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் வேலை செய்யல, நமக்கு செல்போன் கம்ப்ளீட்டா வந்துட்டு இல்லை. அப்ப கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை நீங்க எப்படி வந்து வேலை செய்ய வைப்பது, ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இருந்தால் அதை எப்படி ஆன்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த முன்னெடுப்புகள் எல்லாம் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிறதுல. சோ மழை அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு பாதிப்பு இருக்கும். அப்ப நிர்வாக ரீதியாக அரசு எந்த அளவுக்கு இதுல தயார் நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். மக்களாகிய நாமும் இதுக்கு தயாராக இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. மக்கள் ஆக்சுவலா குரல் கொடுக்கணும் அப்படின்றதான் இன்னொரு முக்கியமான விஷயம். ஏன்னா எண்ட் ஆஃப் த டே எல்லா பிரச்சனையும் அவங்க தான் ஃபேஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட தண்ணி வர்றதுல இருந்து, கம்யூனிகேஷன் கட் ஆகிறதுல இருந்து, கரண்ட் இல்லாம ரொம்ப நாள் இருக்கிறதுல இருந்து எல்லா பிரச்சனையும் அவங்க தான் ஃபேஸ் பண்றாங்க. எந்த மாதிரியான அழுத்தங்களே அவங்க அரசு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க பல முக்கியமான எச்சரிக்கைகளை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் அவங்களுடைய பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டோம். இந்திய தினம் இந்த நிகழ்ச்சியை காலத்தில் உங்களுடைய கருத்துக்களை பண்ணிக்கிறோம். நன்றி. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம். அரண்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.